உலகளாவே தமிழஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ எடுக்க போறோம்னா, வழக்கம் போல எனக்கே தெரியாது, நீ போ சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். எப்பவுமே சர்ப்ரைஸ் தான். என்ன பண்ண போறான்னு தெரில. அவன் எங்க கூட வரல. எங்கே இருக்கிறீங்க, லொக்கேஷன் அனுப்புங்க, அங்கே நான் வந்துடுறேன்னு இருக்கான். அதான் வந்து வழக்கம் போல நான் தூங்கிட்டு இருந்தேன். தூங்குற டைமை விட்டு நான் வந்திருக்கேங்க. எனக்கு ஃபோன் பண்ணி மூட்டு கிளம்பி வரான்னு ஒரு பெருமை வேற. தூங்குற டைம் விட்டு வந்துட்டாரு. ஆமாப்பா, என் தூங்குற டைம்ப்பா 3 மணி. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான். அப்படியா? அப்படி அவனுக்கு தெரியுமா? பயங்கர மாசான வீடியோ. லைட்டா தெரியும், ஆனா ஃபுல்லா தெரியாது என்னன்னு தெரியும். ஆனா ஒரு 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 பீஸ்ட் ஒன்று வந்துகிட்டு இருக்கு. பிராங்க் அங்கிள். நம்ம சொன்னது கரெக்ட் தான் போல இருக்குது. பாண்டிச்சேரியில இருந்து ஏதோ வருது போல இருக்கு. பாண்டிச்சேரியில இருந்து ஏதோ பொண்ணுக்குன்னு ஏதோ அதெல்லாம் பீஸ்ட் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருங்க. பீஸ்ட்னா என்ன, பொண்ணு கிடையாதா? பீஸ்ட்னா வந்து ஒரு பேய் வந்துகிட்டு இருக்கு. பேயா? அதுவும் கரெக்ட் தான். இருக்கு, நான் என்னத்த சொல்றது. பேயா? பீஸ்ட்னா என்ன? தளபதி விஜய் அவர் வர போறாரா? அந்த அளவுக்கு மாசான ஒரு விஷயம் வரப்போகுது. மாசான விஷயமா? சரி, காலை பண்ணுங்கடா, வர சொல்லுங்கடா அவனை. என்ன அப்படி சஸ்பென்ஸ் இருக்கிறீங்க? எனக்கே தெரியாது. டிப் டாப் அந்த நாவல் தான். இதுதான் டிப் டாப்பா? இது டிப், இது டாப்பா? அந்த பீஸ்ட் கத்துது அங்கிள். கேக்குதா இல்லையா? இல்லையே. தோ வண்டி கேக்குதா? கேக்குது. ஓட போயிடா. இதுக்குதான் இவ்வளோ சஸ்பென்ஸா? அஜித், நீங்க போனீங்க கேட்கல. ஓ, இதான் இவ்வளோ சஸ்பென்ஸ். ஐபுசா ஊப்பர் செட்டு போட்ட மாதிரி தெருவுலலாம் பயங்கரமா வந்துடும். ஆமா, அதுவும் இண்டோர்லாம் வச்சா ஸ்டாண்ட் தேடுறான். இதுதான் அந்த பீஸ்ட். யார் தெரியுதாங்களே? யார் தெரியுமா? அஜித் குமார். இப்போ ஹெல்மெட் கைட்டோனே பாப்பீங்க. ஒரு நாள் ஓட்டணும்னு தெரியும். நீங்க வரும் தெரியாதுல்ல. அதுக்கு ஓட்டணும்னு தெரியும்ல. ஆமா, இனிமேல் ஜாலியா எப்ப வேணா ஓட்டலாம். அது எப்படி? நான் தான் வாங்கிட்டேன்னு என்ன சொல்ற? அம்மா கிட்ட சொன்ன கத்தவனு தான் சொல்லல, முதல்ல உங்ககிட்ட சொல்றேன். நீங்க சொல்ற? ஆமா, பின்ன எவ்வளோ? அதெல்லாம் எதுக்கு? உண்மையாடா. ஹேபுசா பார்த்தா தெரியலையே. காஸ்ட்லி ஹெல்மெட்லாம் வாங்கி எதுக்கு பல ஓட்டணும்? ஹயாபுசா வாங்கினா நீ எப்படி ஒரு வீடியோ போடுவீங்க? அதனால சட்டெல்லாம் போடணும். டேய், அதனால தான் ஹேர் கட்லாம் பண்ணானே இது. சரி, துணியா தான் பாப்போம். நீங்களா எங்க மாத்தி ஓட்ட போறோம் ஜாலியா. அப்படியே தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி வர போறோம். அப்படியே அடுத்து கேரளா, அதுக்கு மேல ஹைதராபாத். சொல்லி சொல்லலாம். என்ன சாப்பிடுக்கிறேன் வாங்கலாம் இல்ல. நேற்றுக்கு அவர் வீடியோ பார்த்துட்டு இருப்பாரு. கட் எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாரு. இந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும் போது அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன். யார் வாங்க யார் வாங்குறது? இல்ல அதுல தப்பு இல்லையே. அவரு கொடுத்தாருன்னா நீ வாங்கலாம்ல. அது எனக்கு எப்படி தெரியும்? வினோத் ப்ரோக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். அவர் வரதா இருந்துச்சு, வெளில போறாருன்னு சொல்லிட்டு பைக்கை குத்து அமிச்சிட்டாரு என்ன நம்பி. ஜாலியா இருக்கு. எத்துக்கோன்னு சொல்லிட்டாரு. ஜாலியா ஓட்டின்னு இருக்கேன். நல்ல மனுஷன்டா அவரு. ரொம்ப நல்ல மனுஷன். உனக்கு பைக் குத்தவனா நல்ல மனுஷனா? ஆமா, நானே கொடுக்க மாட்டேனே. அது நம்ம கரெக்டு தான். யாரு சூப்பர் பைக்கை நம்பி கொடுப்பாங்கன்னு, அது ஓட்டி பழக்கமே இல்லாத ஆளுக்கு கொடுக்கறது வந்து ஒரு பெரிய. ஒரு 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா காரை வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு என்ன சீன்லாம் பண்றாங்க. சரி, என்ன பேசிக்கிட்டே இருந்தாடா. அப்படியே அவுட்டு இருக்கணும். அதனால ஏறி உட்காந்து. ஆமா, லாஸ்ட் டைம் நாங்க வந்து இந்த சென்னை த்ராட்லர்ஸோட நம்ம போனும்போது வெறும் 300 cc தான் மேக்ஸிமம் ஓட்டினேன். ஆமா, 1300 cc இது. ஐயோ, ஆமா, எடுத்த உடனே 1000 ஏத்திட்டேன். இங்கெல்லாம் வாடா, இங்கெல்லாம் தனியா இருக்கிற இந்த ரோட்ல தான் ஓட்ட முடியும். இந்த ரோடு ஈஸியா இருக்கு, அதனாலதான் இங்கே கொண்டு வந்தது. ஓட்டலாம். அதான் இங்க வானான்றங்க, நிறைய டிராஃபிக் இருக்கு. அப்புறம் எப்படி இங்க இருந்து ஹெலிகாப்டர் பிடிச்சி எடுத்துமா? நம்ம செரி விளாக் செலவுலாம் பெரிய ஆள் இல்லப்பா. வண்டியை பாருப்பா, சுத்தி இருக்கு பாருப்பா. ரதம்பா, கலரும் பாரியா. பசுமாடு கண்ணுக்குட்டி. அப்படியே ஒரே ஹாப்பி டீஸ் தான் இந்த வண்டி ஓட்டின்னு வரும்போது. ஜாலியா இருந்துச்சு. டைட் பண்ணு. ஏய், நீ டைட் பண்ண சொன்னீங்க. கொஞ்சமா பண்றா. கொஞ்சம் தான் சாவச்சிரும். வண்டி வேணா போனா. ஏய்,
அதுக்கு டைட் பண்ண நீ கத்தியை வச்சு கேக்குற மாதிரி கேக்குறான்டா அவன். போலாமா? ஹலோ ஹெல்மெட் போட்டு ஆட்டோ போலாம். இங்க ஹயபுசால பிச்சு உதற போறோம், ஜாலியா ஓட்டிட்டு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்ட போறேன் ஹயபுசா. புஸ்ன்னு போறேன். ஃபர்ஸ்ட் எப்படி ஏறுறது எப்படி இறங்குறதுன்னு கத்துக்கலாம். அவ்வளோலாம் ஈஸியா இருக்கும்பா. ஏறுறது ஈஸி, இறங்குறது. ஓ பாரு போன பத்தியா ஏறிட்டேன். ஐயோ ஐயோ சூப்பரா இருக்குது. கொஞ்சம் நமக்கு அந்த உட்கார்ந்து போற இது தெரியாது இல்லை, இதுல அப்படியே பின்னாடி பின்னாடி தள்ளுது. நீ உட்கார செட் ஆயிடும். ஃபர்ஸ்ட் டைம் உட்காரல எப்படி இருந்துச்சு? செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. சின்ன வயசுல இருந்து பைக் ஃப்ரீக்கு வேற மூஞ்சில ஊத்திடுவேன். என்னவா? வண்டி யாரும் எடுக்கிறான்னு பயமுத்துறாராமா. சாதாரண பைக்ல உட்கார்ந்து போவோம், ஒரு ஃபோர்ஸ் தெரியாதா? இது ஊனோட பின்னாடி போ. சின்ன வயசுல ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண. உன்னோட இன்ஃபர்மேஷன்லாம் என்னது? வளைச்சு ஓட்டுவீங்களாமே சார் சின்ன வயசுல? அது ஜாவா. இப்போ என்னடானா அப்படி கொஞ்சம் 40 போயிடக்கூடாது, இப்படி ஓட்டுறான் பாருன்னு. சீக்கிரம் இந்த வாட்டி அவன் பர்த்டேக்கு வாங்கலாமா? என் பர்த்டேக்கா ஹயபுசா பிராங்க் ஒன்னு நல்ல ஐடியாவா இருக்கு. இந்த வாட்டி என் பர்த்டேக்கு வாங்கிக்கலாமான்றாங்க. ஏய் சும்மா இருக்க மாட்டே நீ. அதே நம்ம லாஸ்ட் டைம் அதே இது பண்ணிடலாம். அதே மாதிரி பிராங்க் பண்ணிடுவோம். பெரிய மாடை கொண்டு வந்து போத்தி உட்கார வச்சு. ஆமா ஹயபுசா கண்ணுக்குட்டி எடுத்து வந்து போத்தி உட்கார வச்சிடலாம். என்னடா நவருது வண்டி. செம ஜாலியா இருக்கு ரைடு. ஆனா அந்த ஸ்பீடை பார்த்தா பயமா இருக்கு. 70 தான் போனோம். அப்படியா? புஸ்குன்னு போறதா உனக்கு பயமா இருக்கு. ஓ செம ஜாலியா இருக்கு. இல்ல புரியல, காது கேட்கல. ரேஸ் வரீங்களாமா? அது மொத்தமா 1000 cc, 1300 cc. வண்டி முக்கியம் இல்ல, ஓட்டுறது தான் முக்கியம். வாடா பறந்து போயிட போற, சும்மா இரு. பறந்துட்டே போயிடுவோம். Now it's time. ஓ நான் ஓட்டணுமா? டைம் கேக்குறா, டைம் ஆறற. டைம் உனக்கு 7:30. நான் ஓட்டணுமா? ஐயோ ட்ரை பண்ணு. ஓகே ஓகே. கத்துக்காம எல்லாம் அப்படியே போயிடுச்சுனா அப்படி. வினோத் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணீங்க, நான் ஓட்டிட்டு கொடுத்துட்றேன். பா முழுசா கொடுக்கணும்ப்பா. ஓட்டிடலாம் ஓட்டிடலாம்டா. முதல்ல இதை நிமித்தணுமே. தூக்கு கொஞ்சம் தூக்கு. என்னம்மா பேலன்ஸ் பண்ணுவியா? ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேக்குதுப்பா. சகனமே சரியில்லை தள்ளு. நாங்க கூப்பிடல. தூக்கு இப்படி வச்சே நோய். ஆமா போயிடும். ஐயோ ஏய் இரு. ஐயோ இருப்பா. டைட்டா போடு. உனக்கு குஷி ஆகலையாப்பா? கொஞ்சம் பயமா லெஜெண்டரி பைக் பாது, ஃபாஸ்டஸ்ட் பைக் ஒரு காலத்துல. அதனால தான் பயமா இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வந்து H2ன்னு ஒரு பைக் வந்துருச்சு. அது வரைக்கும் இவர் தான் ஃபாஸ்டஸ்ட் பைக் இந்த வேர்ல்டு. அதாவது கொஞ்சம் வயசு கம்மியானா உங்களுக்குலாம் ஜாலியா இருக்கும்.
வயசு அதிகமாக இருக்கா, பயமாக இருக்குது, கண்ட்ரோல் இல்லாமல் போயிட போகுதுன்னு பயமாக இருக்குது. அப்பா ஓட்ட போகிறது 40 ஸ்பீடில். ஓட்டு வேண்டா, உட்கார்றான். எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. படுத்துக்கினே ஓட்டலாம் வண்டியை, படுத்துக்கினே ஓட்டலாம் வண்டியை. தைரியம் வந்துச்சா? வாங்கிடலாமா? என்னடா அங்கிள் இந்த வேகமா போறாங்க? வேகமா போல, அந்த வண்டி அப்படி இருக்கு. இப்படி கண்ணை மூடி தரங்க போயிட்டான பொசுக்குன்னு. செம்மையா இருக்கு வண்டி, பறக்குது அப்படியே. கியரு ஃபர்ஸ்ட் செகண்ட்லயே பயங்கரமா போகுது. 4வது கியர்ல போயிட்டு இருக்கேன் நீ 60 ஸ்பீடுக்கு. 80 போனேன்டா நானு. அப்பா 80ல 4வது கியரா பத்தாவது ஃபர்ஸ்ட் கியர்ல 80 போகும்பா. அப்படியா? நான் தான் மாத்தினேன் டக்கு டக்குன்னு. ஸ்ப்ளெண்டர் நினைச்சுக்கிட்டு இருக்கியாப்பா? ஹயபுசா தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹயபுசா. புஸ்ஸு தான். ஜாலியா இருக்கா? செம்ம ஜாலியா பண்றியா? செம்ம ஜாலியா இருக்கு. ஓட்டும் போது தான் ஹெல்மெட் போடுறேன், இறங்கும் போது ஹெல்மெட் போட்டுருப்பேன். ஆனா இப்பதான் புரியுது, ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆளு 2 கண்ணு குட்டிடா. ஹயபுசா ஹயபுசா, அங்க ஒரு ஹயபுசா, பிரவுன் கலர் ஹயபுசா. இது வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இது வந்து ஆக்ரோபோ எக்ஸாஸ்ட். இதுல ஃப்ளேம்லாம் வரும். நான் கேமரா வச்சு இங்க இருந்து சரி அப்படியே கிராஸ் ஆகும்னு பார்த்தா போயிடுச்சு, வண்டி போயிடுச்சு, சர்ன்னு போகுது வண்டி. சரி இவன் கிட்ட கூட மட்டும் அவரு எப்படி இருக்குது வண்டி? வண்டி எப்படி இருக்குது? சூப்பரா சூப்பரா. ஏன் சூப்பர்னு சொல்லு, ஏன்னா வண்டி வாங்குறதுக்கு அவரு என் வாயில சரி சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவான்னு வச்சு. சூப்பரா சூப்பரா, நல்லதா இருக்கு. எங்க போங்க போங்க, முன்னாடி போ, வழிகாமி. பண்றீங்க சார் இந்த ஏஜ்ல? தேங்க்யூ. இப்போ சன் வரல அதில் இன்னைக்கு ஒரு வீடியோ தான், அதுதான் இப்போ வந்துட்டு இருக்கான், பைக்கில் வந்துட்டு இருக்கான். அதோ வந்துட்டேனே. என்ன அரிய பத்திரமா இருக்கியா? நீ எங்க காத்துல பறந்துடுறியோன்ட்டு தான் வச்சு வேற மாதிரி அங்க வண்டி. ஐயோ உங்களை ஒரு இடத்துல அடிச்சோம் நாங்க, 2வது கியர்ல தான் போலாம். நீங்க மட்டும் இல்ல, எந்த வண்டியும் காணும் பின்னாடி. இத்தனைக்கும் மேக்ஸிமம் 80 தான். அது 80ல தான் போயிட்டேன், ஆனா பின்னாடி யாருமே காணோம் உங்களை. அது ஏன் அது? நான் கூட மற்ற வண்டியிலாம் 80ல போயிருக்கேன், அவ்வளோ பெருசா தெரியாது. ஆனா 80ல இது 80ல போறது மேட்டர் கிடையாது, எவ்வளவு செகண்ட்ஸ்ல 80ல போறாங்க. அதான் மேட்டர். கிராஜுவலா போறோமா, ஸ்பீடு ஃபீல் தெரியல. ஐயோ இது போதை அங்கிள், இது பியூர் போதை. நிறைய வாங்குறியா? நீ வாங்கப்பா, நான் ஓட்டிக்கிறேன். வாங்க மாட்டேன். நமக்கு தடிக்கும் தான் பீச்சு, பாலவாக்கம் பீச் வந்திருக்கோம். எதனா சாப்பிடலாம், பயங்கர பசி. இந்த வண்டியில் போய் டயர்ட் ஆயிடுச்சு. மோமோ ட்ரக் வந்திருக்கோம். மோமோஸ் பாருங்க, கிறிஸ்பி மோமோ, கிறிஸ்பி ஃப்ரைட் லாலிபாப். கடகடன் சவுண்டு வருது. நல்லா இருக்கு. அடிச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சுல வண்டி ஓட்டி. கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்கோம், எனக்கு தொங்கிட்டு இருக்கு. இந்த காத்து கடகடன் சாப்பிட்டு லைட் பெயிண்டிங் பண்ணலாம். லைட் பெயிண்டிங் அப்படின்னா புது டெக்னிக் ஃபோட்டோகிராஃபி. அது எடுக்கலாம் ஹயபுசாவோட. ஹயபுசாவோட அது லைட் பெயிண்டிங் இப்படி என்ன அப்படியே. அதேதான் அங்கிளுக்கேவா? என்ன நினைச்சிட்டு அங்கிள் நினைச்சு? நான் உன்ன மாதிரி நினைச்சிட்டேன்டா அப்பாவையும். பன்னீர் மோமோஸ் சூப்பரா இருக்கு. மார்கரிட்டா எப்போ வந்தாலும் இது ஒன்று சாப்பிட்றணும், அப்போ ஃபுல்ஃபில்லிங்காக இங்கேருந்து போக முடியும். என்ன ரேட்டா? மார்கரிட்டா. ஐயோ குட்டி புளியே, கேடி புளியா தான். நீ எப்படி கட் பண்ண? ஓ நீ என்னப்பா போராடிக்கிட்டு இருக்க? அதான் நாய். இதுதான் கை கெட்டினது வாய் கெட்டாது.
எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து இதுதான் இங்கே வந்து சிக்னேச்சர் டிஷ் மார்கரிட்டா. இங்கே வந்து நீங்கள் என்ன மோமோ சாப்பிட்றீங்களோ இல்லையோ இது சாப்பிடுங்க. ஓ லெட்டரா இருக்கு கிஃப்டாக கிடச்சிக்கிட்டு இருக்கு அரிக்கு. ஏன் அது நம்மக்கிட்ட நேரம் வந்து கொடுக்கல? அதான் ஏன் மோமோ ட்ரக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்களா? ஏன் சரி பார்த்துருக்கலாம். God bless to you அம்மா and அகிலா and everyone. அக்காடா அது AKA அகிலா மாதிரி தான் இருக்கு பார்க்க. அக்கிலா நீ ஆண்டா வரணும். AKA அங்கிள் அகிலா பீச் ஷாப் கிட்ட அண்ட் இவங்க யூடியூப் கடை நான் so good. சாரி உங்களை நான் பார்க்க வரல. லவ் யூ கொக்கோ அண்ட் மோமோ. ஸ்ரீநிதி குமார் மிக்க நன்றி. ரெண்டு பேருக்கும் சேம். பாரு அவ்வளோ சீக்கிரம் வாங்கி கிஃப்டா பண்ணி லெட்டர் எழுதி ரெண்டு பேருக்கும் உனக்கும் லெட்டர் இருக்கு வாங்கி படி. சரி சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க. ஆளுக்கு ஒன்று எடுங்க. வாடா சீக்கிரம் சாப்பிட்டு போயிட்டு லைட் பெயிண்ட் எடுப்போம். நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்து நம்ம ஜாலியாக எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எடுக்கலாம். இப்போ வண்டியை வச்சு செட்டப் பண்ணியாச்சு. லைட் பெயிண்டிங் பண்ணிவிட்டு வண்டி எடுத்து போய் உரிமையாளர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவருக்கு பெரிய தேங்க்ஸ் சொல்லிட்டு வரலாம். ஒரு அரை நாள் சொந்தம் கொண்டாடிடுச்சு. அரை நாள் 3/4 நாள் சொந்தம் கொண்டாடிடுச்சு வண்டியை. பைக்கை விட கிளம்பிட்டோம். மழை வந்துருச்சு. ஆனால் அப்போ வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது பைக்கில் போகிறதுக்கு, அந்த ஸ்பீடுக்கு. இப்போ வந்து ஐயோ மழையில் அவன் மாத்திரம் ஜாலியாக ஓட்டிக்கின்னு போகிறான். என்ன உங்கே தள்ளிட்டு போயிட்டான். செம்மையாக இருக்கும் பைக்கில் போக சொல்ல. மழையில் நனைஞ்சிக்கிட்டு அட்டகாசமாக இருக்கும். என்னடா டேய் வெறுப்பேத்துறீங்களா? போங்க நாங்களும் ஒரு நாள் போவோம். இவர்தான் வினோத் ப்ரோ, சென்னை த்ராட்லர்ஸ் ஃபவுண்டர். இவர் தான் பைக்கு ஒரு நேரம் வாடகைக்கு எடுத்து ஓட்டிக்கிட்டு இருந்தோம். மத்தியானம் வந்தானே இது வேலையை சொன்னாங்களா வீட்டில் இல்லை. டேய் என்னடா வேலையை பாருங்களா என்னடா நீங்கள் அப்படின்னு திட்டினாங்க. அந்த டைமில் போயிட்டு ஆண்டி இந்த சைலன்சர் வேலை என்ன தெரியும்? ஒரு லட்சம் ஆண்டி போடா. அவர் மட்டும் காலம் காலத்துல நல்லா ஜாவா அது இதுன்னு ஓட்டிட்டு இருந்தாரு. எனக்கு ஜாவா வாங்கி கொடுக்குறா சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப தேங்க்ஸ். செம்மையா இருந்தது இன்னைக்கு ஹயாபுசா ஓட்டுனது. செகண்ட்ஸில் 80 கிலோமீட்டர்ஸ் போதா, அது அப்படியே விசுன்ற ஒரு இது ஒரு என்ன ஒரு ஜோஷ் கொடுக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ நாங்கள் இன்றைக்கி ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ஜாலியாக. அதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்து. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா, பாலாஜி, ஹரி, தோரா, சுதன் அண்ட் நம்ம ஃப்ரெண்ட் வினோத். நீ என்னடா அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க? கிளம்புவா.